ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकम्। हे कृष्णकरुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेषु गोपिकान्त राधाकान्त नमस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिति नाम्ने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवाचादि गौर भक्त वृंदा எல்லாரும் हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्णा कृष्ण राम हरे कृष्णा कृष्ण कृष्ण कृष्णा कृष्ण हरे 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 राम राम हरे राम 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 हरे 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 जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय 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 श्री चैतन्य जय चैतन्य जय नित्यानंद नित्यानंद जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय अद्वैत चंद्र जय जय गौर भक्त वृंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय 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 श्री चैतन्य जय चैतन्य नित्यानंद जय नित्यानंद जय गौर भक्त वृंदा जय अद्वैत वेद चंद्र जय गौरभक्त वृंदा என்ன நம்பர் 189 மாதாஜி 12 வந்து 189 மாதாஜி ஹரே கிருஷ்ண மாதாஜி 189 189 89 189 Mataji. 189 ஓகே யாருக்கு ஸ்கிரீன் ஷாட்டிங் தெரியும் யாருக்குமே தெரியாது. கலாவதி மாதாஜி வரல மாதாஜி நாளானிக்கு தான் வருவாங்க அவங்களுக்கு தான் தெரியும் மாதாஜி ஹரே கிருஷ்ணா மல்லிகா மாதாஜிக்கு கலாவதி மாதாஜிக்கு தெரியும் நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க எல்லாரும் Yes, Mataji. स्टार्ट हरे कृष्ण अद्वैत काहे अवधूतेरा संगे एक पंक्ति भोजन करिलुं ना जानी आपे गति अद्वैतकाके हवदूर संगे येह बंदी போஜன கரிலும் ஜானி பேகுங்கதி முதலில் அத்வைத ஆச்சாரியார் கூறினார் நான் அவதூறருடன் இணைந்து ஒரே பந்தியில் அமர்ந்துள்ளேன் அவருடன் உணவருந்துவதால் எத்தகைய நிலைமை எனக்கு காத்திருக்கிறது என்பதை அறியேன் ஹரே கிருஷ்ண மந்தாஜ் யார்கிட்ட சொல்றாங்க இது அத்வைதாச்சார் வந்து சொல்றாரு மந்தாஜ் யாருக்கு யார்கிட்ட சொல்றாரு சைதன்யம் கிட்ட சொல்றாரு மந்தாஜ் அப்ப சைத்தன்யா பிரபு வந்து அவதூதாவா இல்ல சாரி மந்தாஜ் இவர் கிட்ட சொல்றாரு மந்தாஜ் சாரி யார்கிட்ட சொல்ற அதான் யார்கிட்ட சொல்றாரு சார்வபௌம பட்டாச்சாரியார். அவர் அவதூதாவா அவர் பட்டாச்சார் அவர் அவதூதாவா மாதாஜி அத்வைத ஆச்சாரியார்ட்ட சொல்றாரு மாதாஜி. இப்படி அத்வைத ஆச்சாரியார் அவர்கிட்டயே பேசுறாரு அவர் லூசா முதல்ல யார் ரெண்டு அவதூதா பேரும் அத்வைதரும் நித்யானந்தரும் வேடிக்கையா பேசிட்டு இருக்காங்க மாதாஜி பேசிட்டு இருக்காங்க மாதாஜி. யார பத்தி பேசுறேன் அத்வைதாச்சாரியர் நித்யானந்தரும் வேடிக்கையா பேசிட்டு இருக்காங்க மாதாஜி நித்யானந்தர் கரெக்ட் சோ ஜெயந்தி மாதாஜி முன்னாடி வருஷம் படிச்சீங்க கரெக்டா ஆமாங்க மாதாஜி சோ உண்மையா பேசிக் அதான் படிச்சேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஆமா கரெக்ட் ஆன்சர் அதான் சோ அத்வைதாச்சாரியா வந்து எதுக்கு சொன்னா ஃப்ளோ இல்லைன்னா நம்ம என்ஜாய் பண்ண முடியாது ரெண்டாவது அவதூதான் யார ரெஃபர் பண்ணுவாங்க எப்பவுமே நித்யானந்தா ஒண்டிதான் ரெஃபர் பண்ணுவாங்க மத்த அவதூதானா வேகபாண்டுன்னு அர்த்தம் ஒரு என்ன சொல்லுவீங்க திட்ட சொல்லணும்னா ஒரு குறத்தி மாதிரி சும்மா அப்படி சுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு குறத்தினா ரொம்ப மோசமான சுத்திட்டே இருக்கிறவங்கள தானே வேகபாண்டுன்னு சொல்லுவாங்கல்ல மாதாஜி. ஒரு இடத்துல இருந்து சொல்லுவாங்க கரெக்ட் பட் அவதூதான் சொல்றது எதுவுமே ஞாபகம் இல்லாம
என்ன ஆ. தோன்றதுன்னே தெரியாம பண்றவங்கள அவதூதா ஏதோ அப்படின்னு சொல்லி தானா சொல்றாங்க. செஞ்சுக்கிட்டே இருக்கிறது தான் அவதூது. ஜஸ்ட் ஒரு ஒரு என்ன மென்டாலிட்டினே புரியாம இருக்கிறது அவதூதா. ஆ. மாதாஜி மனநிலை பாதிச்சவங்க செய்யற மாதிரி செய்வாங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. அது வேற இது வேற இல்ல மாதாஜி. அதுவும் கொஞ்சம் அப்படிதான். அவங்க என்ன பண்றாங்கன்னே தெரியாது. அவங்க பிஹேவியர் வந்து வெரி வியர்ட் அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, அன்பிரடிக்டபிள் பிஹேவியர். அதனாலதான் சொல்றாரு, நீ ஒரு அவதூதா, உன்னோட உட்காந்து என்ன ஆப்போதோ அப்படின்னு கிண்டல் அடிக்கிறாரு. பிரபுதா சன்னியாசி உஹாரா நாஹி பச்சானா அனே தோசே சன்னியாசிரா தோஷ நாஹி ஹாயா. प्रबुद्ध सन्यासी उहारा नाही आबासय अन्न दोषे सन्यासी रे दोष நாகி கயா. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஒரு சன்னியாசி என்பதால் அவருக்கு எந்த அபச்சாரமும் இல்லை. உண்மை என்னவெனில் எங்கு உணவருந்தினாலும் ஒரு சன்னியாசி பாதிக்கப்படுவதில்லை. அவங்க அப்படி சாப்பிடலாமா மாதாஜி எங்க வேணாலும்? அவங்க எங்கேயும் சாப்பிடக்கூடாது. ஆனா அவங்கள அஃபெக்ட் ஆகாது. இப்போ பிரபுபாதா வந்து ஒரு வீட்டுல இருந்தாரு. வெரி மெட்டீரியலிஸ்டிக் வீடு. அங்க வந்து அவர் எந்த விதத்திலுமே வந்து அஃபெக்ட் ஆகல அவருக்கு. ஆனா அடுத்த நாள் எல்லாரையும் கிளம்பிட சொன்னாரு. ஏன்னா அவர் இப்போ ஹிப்பீஸ் கூட இருந்தாங்க. ஹிப்பீஸ் எப்படி இருப்பாங்க? அவர் ஆஹ் சன்னியாசி எடுத்தாரு. ஹிப்பீஸ் வந்து இன்ஃபேக்ட் நான்வெஜ், கிளென்லினஸ் ஆஹ் இல்ல. எப்போ குளிப்பாங்கன்னு தெரியாது. ஸோ அவங்க வந்து இப்போ ப்ரீச்சிங் மிஷன்ல எடுத்தீங்கன்னா நம்ம என்ன வேணா பண்ணலாம். ரைட்? ஏன்னா தட் பிகம்ஸ் டாமினேட்டிங். அதே மாதிரி நம்ம சாண்டிங்கும் எடுத்தீங்கன்னா நம்ம எங்க வேணா சாண்ட் பண்ணலாம். ஸோ பட் சன்னியாசின்னு ஒரு பிரிஸ்கிரைப் ரூல் எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா, ரொம்ப அட்வான்ஸ் சன்னியாசியா இல்ல பிகினிங் சன்னியாசியான்னு யாருக்கு தெரியும்? இவங்க எல்லாம் பரமஹம்சா ஸ்டேஜ். இவங்க டிஸ்டர்ப் ஆக மாட்டாங்க. ஆனா இப்ப நம்ம யாராவது சன்னியாசி எடுத்துட்டு போய் உட்கார்ந்தோம்னா டிஸ்டர்ப் ஆயிடும். அதுக்கோசரம் தான் அவங்க வந்து அப்படி போட்டிருக்காங்க rule. Thank you. அதுதான் உங்க கேள்விக்கு நெக்ஸ்ட் ஸ்லோகா ஆன்சர். நானா தோசை நமஸ்காரி சாஸ்திர பிராமணா ஆமித கிரஸ்த பிராமணா மாரா தோஷஸ்தானா. नाना दोषेण मस्करी ये शास्त्र ब्राह्मण आमिद கிரகஸ்த பிராமண ஹாமர தோஷஸ்தானா. சாஸ்திரங்களின்படி மற்றவரின் இல்லத்தில் உணவருந்துவதில் சந்நியாசிக்கு எந்த தோஷமும் இல்லை. ஆனால் அவ்வாறு உணவருந்துதல் கிரகஸ்த பிராமணனுக்கு தோஷமாகும். ஹரே கிருஷ்ணன். சாஸ்திரப்படி சன்னியாசி வந்து இன்னொருத்தவங்க வீட்டுல பிரச்சனை இல்லை. ஆனா கிரகஸ்தாச்சு அது பிரச்சனை ஆகும் அப்படின்னு. சரி இப்போ பத்மா மாதாஜி, பத்மா மாதாஜி சரி bro. இல்ல சரி சொல்லுங்க, இருக்கேன். ரேவா மாதாஜி பேச முடியலனாலும் கேளுங்க. ஒருவேளை சும்மா இதை கேட்க முடியுமான்னு அவங்களால கேட்டுட்டு தான் இருக்காங்க மாதாஜி, இருக்காங்க. கேட்டுட்டு இருக்காங்க. जन्म कुल शीलाचारा ना जानिया हारा तारा संगे एक पंक्ति वाक्य अनाचारा. जन्मकुल शीलाचार ना जानी जाकारा तारा संगे ஏக பங்கி பட அனாச்சார. எவருடைய பிறப்பு, குலம், ஒழுக்கம், ஆச்சாரம் பற்றி தெரியாதோ அவருடன் அமர்ந்து உணவருந்துவது கிரகஸ்தர்களுக்கு அபச்சாரமாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சொல்றாங்க என்னன்னா, எதுக்கு நீங்கன்னா இப்போ சன்னியாசிகளுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா ஹவுஸ் ஹோல்டர்ஸ் வந்து தெரியாம ஒருத்தங்களை வந்து என்கரேஜ் பண்ணக்கூடாது. அதாவது அவங்க குலம், ஏன்னா அவங்க அவங்க டீக்ரேட் ஆயிடக்கூடாது. அதனால வந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்போ பாத்தீங்கன்னா சைத்தன்யா யாரோட வேணா உட்காரலாம், அவர் சன்னியாசி. ஆனா அத்வைதா ஆச்சாரியா அதே மாதிரி நித்யானந்தாவும் சன்னியாசியில அவதூதா, அவர் யார்கிட்ட வேணா உட்காரலாம், அவர் ரூலே இல்லை. ஆனா அத்வைதா ஆச்சாரியாக்கு அது தப்பாகும். ஏன்னா அவர் வந்து கிரகஸ்தா, அவர் வந்து குலம் ஜாதி எல்லாம் தெரிஞ்சுதான் உட்காரணும். நித்யானந்தா காய் துமி அத்வைதா ஆச்சாரியா அத்வைதா சித்தாந்த பாதி சுத்த பக்தி காரியா. நித்யானந்த கயே அத்வைத ஆச்சாரிய அத்வைத சித்தாந்தே பாதே சுத்த பக்தி காஜா. நித்யானந்த பிரபு உடனடியாக ஸ்ரீல அத்வைத ஆச்சாரியாரின் வாதத்தினை முறியடித்தார். நீங்கள் அத்வைதம் எனப்படும் மருவவாதத்தின் ஆச்சாரியார். அத்வைத சித்தாந்தமானது தூய பக்தி தொண்டின் முன்னேற்ற பாதையில் பெரும் தடைக்கல் ஆகும். ஹரே கிருஷ்ண மனோஜ் சொல்லிடுறேங்க. நித்யானந்த பிரபு வந்து என்ன சொல்றாருன்னா, நான் வந்து நீ வந்து அத்வைதா, அதனால வந்து நீ வந்து மோனிசம், அதனால வந்துதான் உனக்கு பாரு இதெல்லாம் நீ ரூல் ஃபாலோ பண்ற புக்ல இருக்கிறத, அதனால உனக்கு தடையாகும். இன்டைரக்ட்லி நம்மளுக்கு சொல்றாங்க, ஓ மாதாஜி அப்போ நான் வந்து சன்னியாசி கூப்பிடக்கூடாதா?
சாதுவை கூப்பிடக்கூடாது, அவங்க படுத்து பார்க்கணுமா. அதுக்கு தான் இவர் கவுண்டர் கொடுக்குறாரு. நீ வந்து மோனிசம் ஃபாலோ பண்றதால நீ இதெல்லாம் பாக்குற, பக்தர் வந்து இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க அப்படின்னு. तुम्हारा सिद्धांत संगे कार्य जाने एक वस्तु बिना सही द्वैतीय नाही माने. तुम्हारा सिद्धांत संगे करे ही जाने ஏக வஸ்து வீணா சேத் விதிய நகிமானே. உங்களுடைய அருமையான ஏகத்துவ தத்துவத்தில் பங்கேற்பவர் ஒரே பிரம்மத்தை தவிர வேறு எதையும் ஏற்றுக்கொள்வது இல்லை. பொருளுரை: கடவுள் மட்டுமே வழிபாட்டுக்கு உரியவர் என்றும் உயிர்வாழிகள் அவரது நித்திய ஊழியர்கள் என்றும் அருவதுறவி நம்புவது இல்லை. அருவதுறவிகளின் கூற்றுப்படி கடவுளும் பக்தரும் நிலையில் தனித்தனியாக இருக்கலாம். ஆனால் அவர்கள் ஆன்மீக நிலையில் இருக்கும்போது அவர்களுக்கு இடையே எந்த வித்தியாசமும் இல்லை. இது அத்வைத சித்தாந்தம் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது ஜட துறவிகளின் முடிவு. அருவ துறவிகள் இறைவனின் பக்தி சேவையை ஜட செயலாக கருதுகின்றனர். எனவே அத்தகைய பக்தி செயல்களை கர்மா அல்லது பலநோக்கு செயல் என்று அவர்கள் கருதுகின்றனர். இந்த அருவ துறவி தவறு பக்தி தொண்டிற்கு செல்லும் பாதையில் ஒரு பெரிய தடையாகும். உண்மையில் அத்வைத ஆச்சாரியருக்கும் நித்யானந்தருக்கும் இடையிலான இந்த விவாதம் அனைத்து பக்தர்களுக்கும் ஒரு சிறந்த போதனையாக செயல்படுவதற்கான ஒரு போலி போராட்டமாகும். தூய பக்தரான அத்வைத ஆச்சாரியர் ஏகத்துவ முடிவுடன் உடன்படவில்லை என்பதை ஸ்ரீ நித்யானந்த பிரபு சுட்டிக்காட்ட விரும்பினார். பக்தி சேவையின் முடிவு: வதந்தி தத்துவம் யஞானம் அத்வயம் பிரம்மேதி பிரம்மாத்மேதி பகவான் இது சத்தியதே. முழுமையான உண்மையை அறிந்த கற்றறிந்த ஆன்மீகவாதிகள் இந்த அத்வைத பொருளை பிரம்மம், பரமாத்மா அல்லது பகவான் என்று அழைக்கிறார்கள். பாகம் 1.2.11. முழுமையான அறிவு பிரம்மம், பரமாத்மா மற்றும் பகவான் ஆகியோரை கொண்டுள்ளது. இந்த முடிவு ஏகத்துவவாதிகளின் முடிவுக்கு சமமானது அல்ல. ஸ்ரீல அத்வைத ஆச்சாரியர் ஏகத்துவ தத்துவத்தை அல்ல, பக்தி வழிபாட்டை பரப்பியதால் அவருக்கு ஆச்சாரியர் என்ற பட்டம் வழங்கப்பட்டது. சைத்தன்ய சரிதாமிர்தத்தின் ஆதி லீலை 1.3 தொடக்கத்திலேயே வெளியிடப்படுத்தப்பட்ட அத்வைத சித்தாந்தத்தின் உண்மையான முடிவு ஏகத்துவவாதிகளின் தத்துவத்திற்கு சமமானது அல்ல. இங்கே அத்வைத சித்தாந்தம் என்பது அத்வய ஞானம் அல்லது பல்வேறு வகைகளில் ஒருமை என்பதை குறிக்கிறது. உண்மையில் ஸ்ரீல நித்யானந்த பிரபு நட்பு ரீதியான போலி சண்டை மூலம் ஸ்ரீல அத்வைத ஆச்சாரியரை புகழ்ந்து கொண்டிருந்தார். பாகவதத்தின் முடிவான வார்த்தைகளான வதந்தி தத்துவ விதாக் அடிப்படையில் வைஷ்ணவ முடிவை அவர் வழங்கி கொண்டிருந்தார். இது சாந்தோக்கிய உபனிஷத்தில் உள்ள ஒரு மந்திரத்தின் முடிவு. ஏகம் ஏவாத் விதியம். ஒரு பக்தன் வேற்றுமையில் ஒற்றுமை இருப்பதை அறிவான். சாஸ்திரங்களின் மந்திரங்கள் அருவவாதிகளின் ஒற்றையாட்சி முடிவுகளை ஆதரிப்பது இல்லை. வைஷ்ணவ தத்துவம் பன்முகத்தன்மை இல்லாத தனி ஆட்சியை ஏற்றுக்கொள்வது இல்லை. பிரம்மன் மிக பெரியவன், எல்லாவற்றையும் உள்ளடக்கியவன், அதுதான் ஒற்றுமை. பகவத்கீதை 7.7 கிருஷ்ணர் கூறுவது போல் மத்த பரதரம் நான்யத் கிருஷ்ணரை விட உயர்ந்தவர் யாரும் இல்லை. ஒவ்வொரு வகையும் அவரிடமிருந்து வெளிப்படுவதால் அவரே மூலப்பொருள். இவ்வாறு அவர் ஒரே நேரத்தில் மற்ற அனைத்து வகைகளுடன் ஒன்றானவர் மற்றும் வேறுபட்டவர். இறைவன் எப்போதும் பல்வேறு ஆன்மீக நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளார். ஆனால் தனியாட்சியாளரால் ஆன்மீக வேறுபாட்டை புரிந்து கொள்ள முடியாது. சக்தி வாய்ந்தவரும் சக்தியும் ஒன்றே என்றாலும் சக்தி வாய்ந்தவரின் ஆற்றலுக்குள் வகைகள் உள்ளன என்பதே முடிவு. அந்த வகைகளில் ஒருவரின் தனிப்பட்ட சுயத்தின் வெவ்வேறு பகுதிகளுக்கும் ஒரே வகையின் வகைகளுக்கும் வெவ்வேறு வகைகளின் வகைகளுக்கும் இடையில் வேறுபாடு உள்ளது. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் அறிவு, அறிபவர் மற்றும் அறியக்கூடியது என புரிந்து கொள்ளப்படும் வகைகளில் எப்போதும் பன்முகத்தன்மை இருக்கும். அறிவு, அறிபவர் மற்றும் அறியக்கூடியது ஆகியவற்றின் நித்திய இருப்பு காரணமாக எல்லா இடங்களிலும் உள்ள பக்தர்கள் பரமபுருஷ பகவானின் வடிவம்,
பெயர், குணங்கள், பொழுதுபோக்குகள் மற்றும் பரிவாரங்களின் நித்திய இருப்பை பற்றி அறிவார்கள். பக்தர்கள் ஒருமை பற்றிய ஏகத்துவ பிரசங்கத்துடன் ஒருபோதும் உடன்படுவது இல்லை. அறிபவர் மற்றும் அறிவு ஆகியவற்றின் கருத்துக்களை ஒருவர் கடைபிடிக்காவிட்டால் ஆன்மீக பன்முகத்தன்மையை புரிந்து கொள்வது சாத்தியமில்லை. ஆன்மீக பன்முகத்தன்மையின் ஆழ்நிலை பேரின்பத்தை ஒருவர் சுவைக்க முடியாது. பௌதிக தத்துவமான வெற்றிடத்தை சரி செய்தல் தான் ஏகத்துவ தத்துவம். ஸ்ரீ அத்வைத ஆச்சாரியருடன் போலி போராட்டத்தில் ஈடுபட்ட ஸ்ரீ நித்யானந்த பிரபு இந்த வகையான ஏகத்துவ தத்துவத்தை மறுத்தார். வைஷ்ணவர்கள் நிச்சயமாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை இறுதி ஒன்றாக ஏற்றுக்கொள்கிறார்கள். மேலும் கிருஷ்ணர் இல்லாதது மாயா அல்லது இருப்பு இல்லாதது என்று அழைக்கப்படுகிறது. வெளிப்புற மாயா 2 கட்டங்களாக காட்டப்படுகிறது. ஜீவ மாயா உயிரினங்கள் மற்றும் குணமாயா பொருள் உலகம். ஜட உலகில் பிரகிருதி ஜட இயல்பு மற்றும் பிரதானம் ஜட இயற்கையின் கூறுகள் உள்ளன. இருப்பினும் கிருஷ்ண உணர்வுடையவராக மாறுபவருக்கு ஜட மற்றும் ஆன்மீக வகைகளுக்கு இடையிலான வேறுபாடு இல்லை. பிரகலாத மகாராஜா போன்ற ஒரு மேம்பட்ட பக்தர் எல்லாவற்றையும் ஒன்றாக பார்க்கிறார். கிருஷ்ணர் ஸ்ரீமத் பாகவதத்தின் 7.4.37 கூறப்பட்டுள்ளபடி கிருஷ்ண கிரக கிருதத்மா நவேத ஜகத். முழு கிருஷ்ண உணர்வில் இருப்பவர் பொருள் மற்றும் ஆன்மீகம் என்று வேறுபடுத்தி பார்ப்பது இல்லை. அவர் எல்லாவற்றையும் கிருஷ்ணருடன் தொடர்பு உடையதாக கருதுகிறார். எனவே ஆன்மீகம் அத்வைய ஞான தரிசனம் மூலம் ஸ்ரீல அத்வைத ஆச்சாரியர் தூய பக்தி தொண்டை மகிமைப்படுத்தி உள்ளார். ஸ்ரீல நித்யானந்த பிரபு இங்கே அருவமான ஏகத்துவவாதிகளின் தத்துவத்தை ஏளனமாக கண்டித்து ஸ்ரீ அத்வைத பிரபுவின் சரியான இருமையற்ற தத்துவத்தை புகழ்கிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வேதா பேஸ்ல இருந்து படிச்ச மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண. மொபைல் தமிழ் வேதா பேஸா? ஓகே. வித்தியாசமா இருக்கு மாதாஜி, வார்த்தைகள்லாம் கொஞ்சம். மாதாஜி அது நான் இவ்வளவு இருக்கும்னு நினைக்கல மாதாஜி. புக்ல கொஞ்சம் வித்தியாசம் இல்ல, பிரசன்டேஷன் கருத்து ஒன்னாதான் இருக்கு, அந்த வேர்ட்ஸ் மாதாஜி அதுதான் கொஞ்சம் வேர்டிங் வரும். மற்றபடி கண்டென்ட் எல்லாம் ஒன்னாதான் இருக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பெரிய பேரா ஹரே கிருஷ்ணா. சாரி மாதாஜி, இது போயிடுச்சு. ஸோ பேசிக்கலி என்ன சொல்றாங்கன்னா, புஷ்பா மாதாஜி என்ன ஹோஸ்ட் ஆக்கிடுங்க. சாரி. ஸோ இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, நீங்க வந்து அட் எனி பாயிண்ட் இன் டைம் அந்த 2 கான்செப்டும் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது.
ஏன்னா அவங்க என்ன ஃபீல் பண்றாங்கன்னா, நம்ம எல்லாருமே கடவுள் இருக்காங்க, நாமளும் கடவுள் அப்படின்ற கான்செப்ட அவங்க ரொம்ப சப்போர்ட் பண்றாங்க. அத நம்ம சப்போர்ட் பண்ண மாட்டோம். नेक्स्ट हेने तुम्हारा सांगे मोरा एकत्र भोजन ना जाने तुम्हारा सांगे काय छे हाय माना એને તમારા સંગે મોરા જે ખેત્ર ભોજન ના જાની તમારા સંગે கைசகாயமனா. நித்யானந்த பிரபு தொடர்ந்தார். நீங்கள் அத்தகைய அத்வைதி, தற்போது நான் உங்களுக்கு அருகில் அமர்ந்து உணவருந்துகிறேன். எனது மனம் இதனால் எவ்வாறு பாதிக்கப்பட போகிறது என்பதை அறியேன். பொருளுரை: சங்காத் சஞ்சாயதே காமக. பகவத்கீதையில் 2.62. ஒருவனின் உணர்வு அவனுடைய சமுதாயம் மற்றும் சங்கத்தின்படி வளர்கிறது. இங்கே ஸ்ரீல நித்யானந்த பிரபு ஒப்புக்கொள்வதை போல, ஒரு பக்தன் அல்லாதவர்களுடன் சங்கம் கொள்ளும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பக்தனின் நடத்தை எவ்வாறு இருக்க வேண்டும் என்று ஒரு கிரகஸ்த பக்தர் வினவிய போது ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு உடனடியாக பதிலளித்தார். அசத்சங்க தியாக ஏயி வைஷ்ணவ ஆசாரா ஸ்ரீ சங்கி ஏக அசாது கிருஷ்ண பக்த ஆரா. சைதன்ய சரிதாமிரம் மத்திய லீலையில் 22.72. பக்தன் அல்லாத வைஷ்ணவன் என்பவன் அபக்தர்களின் நெருக்கமான உறவினை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். தமது உபதேசாமிரதத்தில் 4 ஸ்ரீ ரூப கோஸ்வாமி நெருக்கமான உறவின் அறிகுறிகளை பின்வருமாறு விவரித்துள்ளார். ததாதி பிரதி கிருஹணாதி ஹுக்யம் ஆக்யாதி பிரச்சதி புங்தே போஜயதே சைவசத் விதம் பிரதி லக்ஷணம். புங்தே போஜயதே என்னும் சொற்கள் பக்தன் என்பவன் பக்தர்களுடன் உணவருந்த வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டுகின்றன. அபக்தர்கள் அர்ப்பணிக்கப்படும் உணவினை தவிர்ப்பதில் பக்தன் கவனமாக இருக்க வேண்டும். உண்மையில் பக்தன் அபக்தனிடமிருந்து உணவை ஏற்காமல் இருப்பதில் மிகுந்த உறுதியுடன் இருக்க வேண்டும். குறிப்பாக உணவகங்கள், விடுதிகள் அல்லது விமானங்களில் தயாரிக்கப்படும் உணவை தவிர்க்க வேண்டும். பக்தன் மாயாவாதிகளுடன் இணைந்து உணவருந்துவதை தவிர்க்க வேண்டும். மேலும் பௌதீகத்தில் பாதிக்கப்பட்டுள்ள சகஜியா வைஷ்ணவர்களை போன்ற மறைமுக மாயாவதிகளுடன் இணைந்து உணவருந்துவதையும் தவிர்க்க வேண்டும். இதையே ஸ்ரீல நித்யானந்த பிரபு இத்தருணத்தில் வலியுறுத்துகிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. முக்கியமா என்ன சொல்ல வராங்க அப்படின்னு நித்யானந்த பிரபு வந்து சொல்றாங்க, நீ வந்து சரியான மோனிஸ்ட் ரைட் அப்படின்னு. அது ஒன்றும் இல்லாம நான் உன் பக்கத்துல, அதாவது நான் வந்து மாயாவதி பக்கத்துல உட்காரனே, ஐயோ என் நிலைமை என்ன அப்படின்னு அவர் கிண்டல் அடிக்கிறாரு. இது ஏன் சொல்றாங்கன்னா, நான் டிவோட்டி அசோசியேஷன் அவாய்ட் பண்ணணும். அதனால 2 பேருமே ஒருத்தர் தப்பு கண்டுபிடிக்கிற மாதிரி கண்டுபிடிக்கிறாங்க. இன்னொன்னு என்னன்னா, ததாதி பிரதி கிருண்ணாதி குய்யம் ஆகியது பட்சதி புங்தே போஜயத்தை செய்வ சத்வித்தின் பிரீத்தி லட்சணம். எங்க இருந்து படிச்சோம் அத? இது எங்க இருந்து வருது? பிரேம மாதாஜி டக்குன்னு சொல்லிட்டாங்க மனசால. மத்தவங்க சொல்லுங்க. உபதேசமிரதத்தில் மருந்து ஸ்ரீ ரூப கோஸ்வாமி சொல்றது மாதாஜி. எங்க சொல்றாரு? அந்த மாதாஜி உபதேசமிரதத்தில் மாதாஜி. நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன். ஆமா நைஸ், மாதாஜி. வெரி நைஸ். ஸோ பேசிக்லி இதுல 6 டைப் ஆஃப் எக்ஸ்சேஞ்சஸ் இருக்கும். ஸ்லோகா நம்பர் 3 or 4 அந்த 6 டைப் ஆஃப் எக்ஸ்சேஞ்சஸ் இங்க சொல்றாங்க அப்படின்னு. அசத் சங்கா தியாகாயி வைஷ்ணவ ஆச்சாரா ஸ்ரீ சங்கி ஏக சாது கிருஷ்ணா பக்த ஆரா. ரைட். ஸோ இது வந்து சைத்தன்ய சரிதாமிரதா. ஸோ இந்த டியூன். ஸோ 6 எக்ஸ்சேஞ்சஸ்ல கிஃப்ட், கான்ஃபிடென்ஷியலா பேசுறது, அப்புறம் உணவு, இந்த 3ம் வந்து எப்படி அப்படின்றாங்க. ஸோ அந்த ரூல்ஸ் அதுல இருக்கும். அது ஒரு நாளைக்கு கவர் பண்றேன். ஸோ இதை வந்து நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இவர் என்ன சொல்றாரு, மாயாவதி எல்லாம் உட்காந்து பண்ணக்கூடாது. அதே மாதிரி மாயாவதி, சஹஜியா, பயங்கரலி மெட்டீரியல் ஓரியன்ட் அவங்க கிட்ட சகவாசம் வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா நான் மாதாஜி ஒரு சந்தேகம் வந்தது. சுவாமின்னு சொன்னா என்ன அர்த்தம்? நேற்று வந்து சுவாமி கருமிகள் மாஸ்டர் மாதாஜி அவங்க வந்து இவங்களோட வருவாங்களா மாதாஜி? ஞானி எங்க இருக்காங்க சொல்லுங்க. நேற்று இதுல மாதாஜி எங்களுடைய இதுல படிச்சோம் மாதாஜி. சுவாமின்றது எந்த கான்டெக்ட்ல இருக்காங்கன்னு தெரியாது. சுவாமின்றது ஆண்டவனை கூட சொல்லலாம் சுவாமின்னு. சுவாமி நம்மளாம் சுவாமி அப்படின்னு தான் சொல்றோம். சுவாமிகள், அருமிகள்,
ஞானிகள், யோகிகள் அப்படி 4ஐயும் ஒண்ணா போட்டிருந்தாங்க. யோகிகள் இதுல ஃபர்ஸ்ட் மாத்திரம் உங்களோட உட்கார்ந்து சாப்பிட மாட்டாங்க. அவங்க தனியா தான் இருப்பாங்க. இவங்க மீன் பண்றது ஞானி அண்ட் கர்மிகள். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஐ திங்க் ஒரு செகண்ட், தானிஷ் மேம் வந்துட்டாங்க. நாளைக்கு நான் அந்த இடத்த எடுத்து வைக்கிறேன் மாதாஜி. அதை No problem. ஹரே தேங்க்யூ கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ ஸோ தேங்க்யூ மச். மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. Thank- Hare Krishna, Ma. ஹரே கிருஷ்ணா மேம். யூ கேன் டேக் ஓவர்.